திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் தீயணைப்பு நிலையத்திற்கு மான் ஒன்று வழி தவறி வீட்டுக்கு வந்துருச்சு சார். அதை பத்திரமா பிடிச்சு வனத்திடம் ஒப்படைங்கன்னு சொல்லிட்டு போன் வருதுங்க. விரைந்து சென்ற வேட்டவல தீயணைப்பு வீரர்கள் போய் பார்க்கும்போது மானு அங்கேயும் ஓடிட்டு இருக்குங்க. 2 வீரர்கள் மாடிக்கு போயிட்டு கயித்துல சுருக்கு முறிச்சு போட்டு எப்படியாவது பிடிச்சலாம் சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஆனா மானு அந்த கயித்தை பார்த்த உடனே அங்கேயும் ஓடுதுங்க. ஒரு பக்கத்துல போர்வையை போட்டு மான் வெளியே தப்பிச்சு ஓடாம வழியை மூடி வச்சிருக்காங்க. எங்கள் வீரர்களோ பலமுறை முயற்சி பண்ணியும் அந்த கயித்துல அது மாட்டவே இல்லைங்க. ஒரு இடத்துல நிக்கவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த போர்வை வழியா எப்படியாவது தப்பிச்சு ஓடலான்னு தாவி துள்ளி குதிச்சு ஓடிச்சுங்க. ஓடும்போது தவறி கீழே விழுந்துச்சுங்க. இதுக்கு மேல ஒரு சான்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீரர்கள் அந்த பெட்ஷீட்டை போட்டு அப்படியே மூடி ஆள்களையும் கட்டி அதை கண்களையும் மூடி எடுத்துட்டு போய் வனத்தோட பத்திரமா ஒப்படைச்சிட்டாங்க எங்கள் வீரர்கள். அப்புறம் என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க.